ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போதுதான் உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்திருக்கு. அதனால தானே இந்த பதிவை இப்போது கேட்க வந்துள்ளாய். யாருக்கு நல்லது நடக்கணுன்ற அதிர்ஷ்டமும் பிராப்தமும் இருக்கோ அவங்க கண்களில் மட்டும்தான் இந்த பதிவு தென்படும். அப்படி உன் கண்களில் பட்டு என்னுடைய வார்த்தைகளை கேட்க வந்துவிட்ட என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே ராஜயோகத்தை அள்ளி கொடுத்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். நீ மலை போல பெருசா நினச்சிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ நொறுங்கி தூள் தூளாக பனித்துளியாக மாறப்போகுது. இந்த சாயப்பாவின் அருளால இனிமே உன் வாழ்க்கையே சந்தோஷமானதாக மாறப்போகுது என் செல்லமே. நீண்ட காலமாக உன்கிட்ட பேசாம இருந்தவங்க கூட இப்போது உன்கிட்ட வந்து பேச ஆரம்பிப்பாங்க. உன்னுடைய நல்ல நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை அழகுபடுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தரப்போறேன். தூய்மையான எண்ணத்தோட அன்பும் கருணையும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உனக்கு தேவையான சக்தியை கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாம நம்பிக்கையோட முயற்சி செய். நீ நினைச்சதை எல்லாம் நீ ஆசைப்பட்டது போலவே நிச்சயம் செய்து முடிப்பாய் என் செல்லமே. வாழ்க்கையில கஷ்டங்களும் சந்தோஷங்களும் மாறி மாறி வர்றதுன்றது இயல்பான ஒரு விஷயம்தான். அதை தாண்டி உனக்கு மன வலிமையை சோதிப்பது போல, உனக்கு மன அழுத்தத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பது போல நிகழ்வுகள் நடந்தாலும் எதையும் கண்டுக்காம கவலைப்படாம தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமா வாழ தயாராகு. இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளும் என் உதியும் கண்டிப்பா உனக்கான வலியையும் வேதனையும் போக்கி உனக்கு மன வலிமையையும் உறுதியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போது. என் அருளாசிகள் உன் வாழ்க்கையில வந்த பிறகு இனிமே நீ கவலைப்படவே தேவையில்லை. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீயும் புத்திசாலித்தனமாக இருந்து உன் வாழ்க்கையை சமாளிக்க தயாராக என் செல்லமே. எல்லாவற்றையும் சமாளிக்கும் திறமை கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையை உயர்த்தி ஒளிரச் செய்வேன். நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உனக்கான நல்ல காலம் இப்போ வந்துருச்சு. உன்னை போல இந்த உலகத்தில் இன்னொருவரை பார்ப்பதென்பது முடியாத காரியம். அப்படி இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் அடுத்தவங்களை பார்த்து அவங்கள போல வாழ்க்கை நமக்கு அமையலையேன்னு வருத்தப்படுற? அவங்க முகமும் ஓ முகமும் ஒரே மாதிரி இருக்கா? அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இல்லை தானே? அப்புறம் ஏன் அவங்க வாழ்க்கை மாதிரி உன் வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்படுற? அதை விட சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கைய, அதிர்ஷ்ட வாழ்க்கைய, எல்லாமே நினச்ச உடனே சட்டு சட்டு நடக்கிற நல்ல வாழ்க்கைய நான் உனக்காக கொடுக்க போகிறேன். உனக்கு என்ன கிடைச்சாலும் அதை மன திருப்தியோடு ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் சரி செய்ய நானே உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நன்மையாகவும் நல்லபடியாகவும் நடக்க போகுது. என் அருளால நீ நிறைவான மனசோட நிம்மதியோடு வாழும்படி இந்த சாயப்பா நான் செய்கிறேன். உனக்கு வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய சோதனைன்னு என்கிட்ட வந்து சொல்லாதே. எல்லாமே என் கண்ணெதிரே எனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது. உனக்கு துணையா இந்த சாயப்பா நான் இருக்கேன்னு அந்த சோதனையிடம் போய் சொல்லு. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உனக்கு புரியாததையும் உனக்கு தெரியாததையும் உனக்கு புலப்படாததையும் கூட உனக்கு தெளிய வச்சு புரிய வச்சு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போறேன். இந்த ஊரும் உலகமும் உனக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் பயத்தை கொடுத்தாலும் என் நாமம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். ஏணிப்படியா இருந்த நாட்கள் போய் நீயே ஏணிப்படியில் ஏறுறதுக்கான காலம் வந்துருச்சு. எதுவுமே சரியா நடக்கலன்ற வருத்தம் உனக்கு வேண்டாமேன் செல்லமே. எல்லா விஷயங்களையும் சரியாக நல்லபடியாக நடத்தி தர நான் இருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல மாற்றத்தை உருவாக்கி
உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்படி இருந்த வாழ்க்கை உனக்கு இப்படி மாறிப்போச்சு பத்தியா? இனிமேலாவது என்ன முழுசா நம்பு. இனிமே உன் வாழ்க்கையில நான் வந்த பிறகு, கால் வச்ச பிறகு கஷ்டமும் துயரமும் உன் வாழ்க்கையை விட்டு காணாம போயிடும். எப்போதுமே யாரையும் பழிவாங்க நினைக்காதே. தப்பு செய்ய வாய்ப்பு கிடைச்சாலும் யாருமே பார்க்கலையே, நம்ம தவறுக்கு யாரும் சாட்சி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தவறு செய்ய யோசிக்காதே. நல்ல பிள்ளையாக யார் பார்த்தாலும் பார்க்கலைனாலும், யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் ஓ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையா நேர்மையா நல்ல பிள்ளையா வாழ தயாராகு. உன்னை கெட்டவனா மாத்துறதுக்காக இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ தேவையற்ற மாயையான எந்த விஷயங்களிலும் மனத்தை செலுத்திடாம யோக்கி என்ற பெயரோட நல்ல பிள்ளைங்கிற எண்ணத்தோட நல்ல செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு. எதை உன்கிட்ட இருந்து யாரும் எடுத்துக்க முடியாதோ அதுதானே உன்னுடையது. உன்கிட்ட இருந்து எடுத்துக்கலான்னு அடுத்தவங்க செய்கிறது எதுவும் உன்னுடையது ஆகாதல்லவா? உன்னுடையது எதுவோ அதனுடைய நீ இருந்துடு. யாரும் உன்கிட்ட இருந்து அதை எடுக்கவே முடியாது. உன் மனசுல நீ எந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தவிக்கிறியோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்குறேன். நீ தனியால் கிடையாது. இந்த சாயப்பா உன் கூடவே தான் இருக்கேன்றத நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி, உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நிச்சயம் உன் கவலைகள் அனைத்தும் தீண்டு இருள் நீங்கி உன் வாழ்க்கையில ஒளி பிறக்க போகுது. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என் செல்லமே. நீ யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உனக்கு பின்னால் இருக்கும் இந்த சாயப்பா இனி எந்த தடையும் உன்னை நெருங்க விடமாட்டேன். நீ கண்களில் கண்ணீர் வலித்தால் என் மனசல்லவா வேதனைப்படும். தைரியமா இரு. எதுக்கும் கவலைப்படாம எல்லாமே கடந்து போகின்ற நம்பிக்கையோட இருக்க கத்துக்கோ. எந்த அளவுக்கு நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையை பிரம்மாண்டமான விருட்சமாக உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த விஷயத்தையும் மனசுல யோசிச்சு நீயாகவே மன பாரத்தை உருவாக்கி கொள்ளாதே. இன்றிலிருந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் நீ தைரியமா செய்ய ஆரம்பி. எப்போதும் நான் உனக்கு துணையாக இருந்து நீ செய்கிற ஒவ்வொரு செயலையும் வெற்றியாக மாற்றி கொடுப்பேன் என் செல்லமே. உன் குடும்பத்துக்காக நீ எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் அதற்கான நற்பலன்களை அடையதான் போற. நீ கீழே விழும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்க என் கைகள் இருக்குன்றத நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். இப்போது மிகுந்த மனக்குழப்பத்தில் கவலையில் இருக்கும் உன்னை ஆளாக்கி உயர்த்தி உனக்கான நல்லதை நீ நினைச்சதை விட சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. உன் கண்ணீர் துளியையெல்லாம் துடைத்தெறிந்து உன் துன்பத்தை போக்கி உனக்கான நல்லதை இந்த சாயப்பா செஞ்சு தர்றேன். உன் மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் தவிர்த்து விடு. எப்போதுமே நீ எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சரியாகவே இருக்குன்ற நம்பு. சரியா இருக்குன்ற நம்பிக்கையோட நீ செயல்களை செய்யும் போது இந்த சாயப்பா நானும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். கூடிய சீக்கிரம் உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான தெளிவை கொடுக்குறேன். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிகவும் இனிமையானதாக மன அமைதியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருக்கணும் என் செல்லமே. அவசரப்படுறதால எந்த ஒரு காரியமும் சரியாக நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானத்தோடு கவனத்தோட பொறுமையாக செய்ய பழகு.